வெல்கம் டு தயா vlogs. ஸ்வீட் இனிப்பு சுவைகள் இருந்தும் நம்ம மனசு ஏன் இந்த ஒரு சுவையவே விரும்புது? நாளுக்கு 4 அடி இருக்கிற பங்க் கடையில் கூட பாதிக்கு மேலே இடத்த கமர்கட்டு, கடலை மிட்டாய், தேங்காய் பர்ஃபி, தேன் மிட்டாய், அச்சு முறுக்கு, சீனி மிட்டாய்னு ஸ்வீட்ஸ் தான் ஆக்குபை பண்ணியிருக்கு. கிச்சனில் இருக்கிற சக்கரை வெள்ளத்தில் ஆரம்பித்து ரசமலை, காஜு கத்திலி, கீ மைசூர்பாக், குலோப் ஜாமுன், ரசகுல்லா, டைரி மில்க் சில்க்கு, ஃபெரோ ராச்சரு, அரேபியன் குனாஃபா, பெல்ஜியன் வேஃபலு, பிஸ்தாச்சியோ பக்லாவா, இப்படி என்ன சாப்பிட்டாலும் புதுசாக ஒரு ஸ்வீட்டை பார்த்தா உடனே சாப்பிட தோணுது. எப்படி? எந்த ஒரு முக்கியமான விசேஷங்கள்லையும் மற்ற எல்லா ஃபுட்ஸை விட ஸ்வீட்ஸுக்கு முக்கியத்துவம் தரதை பார்த்துருக்கோம். கல்யாண சாப்பாடெல்லாம் மக்கான் பேடால் ஆரம்பித்து பாயசத்தில் தானே முடியுது. நம்ம நாட்டில் ஜிஐ டேகுங்கிற புவிசார் குறியீடு வாங்கின 15 ஃபுட் ஸ்டஃப்பில் 11 ஸ்வீட். திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம், கோவில்பட்டி கடலை மிட்டாய், ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, தர்வாத் பேடா, ஜாய்நகர் மோவா, பந்தர் லட்டு, பர்தமான் சித்தபாக், பர்தமான் மில்தனா, பங்களார் ரசகுல்லா, ஒடிசா ரசகுல்லா. சொல்லும் போதே டெம்ட் ஆகுதா? வாயில் எச்சி ஊறுதா? பின்ன ஜிஐ டேக் வாங்குறதுன்னா சும்மாவா? ஏன் இப்படி ஸ்வீட்ஸ் மேலே மட்டும் நமக்கு ஒரு ஈர்ப்பு, அதிகப்படியான கிரேவிங்ஸ்? விஞ்ஞான உலகம் இதை தான் கார்ஜிங் ஜீன் தியரின்னு சொல்லுது. நம்மளோட டிஎன்ஏலேயே ஸ்வீட்ஸ் மேலே ஒரு ஆசை கலந்துருக்குன்னு சொல்லுது. இதுக்கு காரணமாக அது என்ன சொல்லுதுன்னா, வேட்டை சமூகமாக உணவு தேடி அலைஞ்ச காலத்தில் மனுஷனுக்கு எல்லா சுவையும் ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிருச்சு, இனிப்பு சுவையை தவிர. மாம்பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி சீசனுக்கு மட்டும் அவங்களுக்கு கிடைச்ச பழங்களை தவிர வேறு எந்த இனிப்பு சுவையுமே அவங்களுக்கு கிடைக்கல. கற்கால மனிதன் மரத்தில் அத்திப்பழத்தை பார்த்தா என்ன செய்வான்? குரங்கு வந்து பழத்தை பறிக்கிறதுக்கு முன்னாடி தான் எல்லா பழத்தையும் பறித்து சாப்பிட்டு போயிடுவோம். இன்றைக்கி நம்ம என்ன தான் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் ஃப்ரிட்ஜோடு வாழ்ந்தாலும் நம்ம டிஎன்ஏ இன்னும் நம்ம காட்டிலையும் பாலைவனத்துலேயும் வாழ்ந்துட்டுருக்கிறதா தான் நினச்சிட்ருக்கு. அதனாலே என்னவோ ஒரே நாளில் சாப்பிட வேண்டிய சாம்பாரை 2 நாள் வச்சு சாப்பிட்றோம். 4-5 நாள் வச்சு சாப்பிட வேண்டிய நியூட்டல்லா, கூல்ட்ரிங்க்ஸு, ஜாமு, சாக்லேட்லாம் போட்டி போட்டு காலி பண்ணுறோம். எது எப்படியோ, நீங்கள் இந்த வீடியோவை எந்த மனநிலையில் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, டயட்டு, ஒபிசிட்டி, ஹை கேலரி இதையெல்லாம் மறந்துட்டு கிச்சன் பக்கமாக போய் கொஞ்சோண்டு இனிப்பெடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் மனநிலை கொஞ்சம் மாறலாம், சாந்தமாகலாம். ஸ்வீட் எடு, கொண்டாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு தயா vlogs. தேங்க்யூ.